ஹாய் கைஸ், இந்த வீடியோ நீங்கள் ஓட்ஸ் உப்புமா எப்படி பண்ணணும்னு தான் பார்க்க போகிறீங்க. ஓட்ஸ் உப்புமாக்கு தேவையான வெங்காயம், கேரட், பீன்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓட்ஸை வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கோங்க. குறப்பாக இருந்தால் ஓகே தான். நான் வெயிட் லாஸில் இருந்தாலும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம், வரமிளகாயும் போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த காயை சேர்த்து உப்பு போட்டு கொஞ்சோன்னு காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கோங்க. நீலாம் வற்றினதுக்கப்புறம் நம்ம ஓட்ஸ் பவுடர் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ஓட்ஸ் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கோங்க. கட்டி சேராமல் கிண்டி விட்டுக்கோங்க. எனக்கு முதல்ல ஓட்ஸ் சுத்தமாகவே பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி ஓட்ஸ் உப்புமா, ஓட்ஸ் தோசை பண்ணி சாப்பிட்டு எனக்கு ஓட்ஸ் வந்து ஓகே ஆயிடுச்சு. ஒரு நார்மல் ஃபுட்டு மாதிரி ஆயிடுச்சு ஓட்ஸு. வெயிட் லாஸ் இருந்தீங்கன்னா இந்த ஓட்ஸ் உப்புமா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ்க்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்க